உறவுகளே, நான் கணேஷ். இன்று ஒரு சமையல் ஒன்று பார்ப்போம். ஒரு விசேஷத்துக்காக 6 கிலோ இறைச்சி எடுத்து, அதில் கோழி இறைச்சி எடுத்து நாங்கள் ஒரு மசாலாவில் பிரட்டி, இது ஒரு ஸ்வீட் சில்லி சிக்கன் என்று சொல்லி நான் தனியாக செய்தேன். மற்ற இலங்கை முறையில் ஒரு சில்லி சிக்கன் என்று செய்தேன். இது 2க்கும் விடப்பட்டது. மிக மிக காரமான கறி மிளகாய், குடமிளகாய், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு ஒரு அரைச்ச செத்தலும் போட்டு ஒரு மிக மிக ஒரு காரமான ஒரு சில்லி சிக்கன் தான் செய்ய போகிறேன். அதை தான் இன்றைக்கு பார்ப்போம், பாருங்கள். அதுக்கு மேல் V.P.Ganesh தமிழ் எனது யூடியூப் சேனலில் இதுவரை காலம் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு அருகுள்ள பெல் ஐக்கனை அமர்த்தி கொண்டு பாருங்கள், பார்ப்போம். முதல்ல நாங்கள் இதில் தனி கோழி இறைச்சி சதையில் மட்டும் ஒரு எடுத்து வெட்டி வச்சுக்கணும். ஒரு 6 கிலோ அளவில் இதை நாங்கள் இப்போ பொரிச்செடுக்கிறதுக்கு மசாலா சேர்க்கப்புறம் இப்போ 1 கிலோ சோளன் மாவை நான் இப்போ சேர்த்துருக்கிறேன். அதோட அரிசி மா ஒரு 300 கிராம் அளவில் சேர்த்துனேன். அதோட உப்பு, அதோட மிளகுத்தூள், காரமான இடக்கு இதில் நான் காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு கலரிங்கி காணிச்சதுருக்கு. அதோட 10 முட்டை இதில் நான் இப்போ சேர்த்து கலக்கப்புறம் இப்போ இதில் சோயா சாஸ் விட்டுருக்கிறோம். அதோட வந்து ஆப்பிள் வினிகர், அதோட வந்து ஹாட் சில்லி சாஸில் நான் இப்போ சேர்த்துருக்கிறேன். 2 கரண்டி அளவில் இருக்கும். இப்போ இதில் சோயா சாஸும் வந்து நாங்கள் மற்றது வினிகரும் போடுறதால இஞ்சி பேஸ்ட் சேர்க்கையில் அது சிக்கன் 65 வகையில்னு சொன்னால் இஞ்சி பேஸ்ட்டு சேர்த்தா தான் நல்லா இருக்கும். அதில் வினிகர் சேர்க்கிறபடியாக இஞ்சி பேஸ்ட் சேர்க்க தேவையில்லை, இல்லாட்டா கட்டாயம் சேர்க்கணும். இப்போ நான் இப்போ கலக்கி எடுத்தாச்சு. நல்ல இதில் வந்து மஞ்சள்லாம் சேர்க்கையில் இப்போ நான் மறந்துட்டேன், அதை எடுத்து வச்சுட்டு இப்போ மஞ்சளை இப்போ சேர்த்துருக்குறேன். இல்லை பாருங்கள், இப்படி எடுக்க அந்த முட்டை இந்த இது அளவு தான் இருக்குது. தண்ணி அளவாக விட்டு நான் அந்த தண்ணி விட்டதை நான் இப்போ சொல்லல, தண்ணி முட்டை இந்த அளவோட குறைவு. இப்போ இந்த 6 கிலோ வெட்டின சிக்கனை வந்து இதுக்குள்ள வந்து பிரட்டி எடுத்து இதை நாங்கள் அப்படியே ஒரு கிட்டத்தட்ட நான் ஒரு 2 மணிக்கு மேலே ஊற விட்டுறேன். அதை எத்தனை இப்போ பிரட்டிக்கிட்டே நாங்கள் முழுக்க வடிவாக கலக்க பிடிச்ச மாதிரி சிதாச்சு முழுக்க கலந்துட்டுது. இப்படியே முட்டி நான் போல மிரக்கறியும் பட்டணும் இல்லை அந்த. அப்போ அது வரைக்கும் நான் அதை மூடி வச்சுட்டு இப்போ நாங்கள் ஒரு சட்டி வச்சு பொரிச்செடுக்கிறதுக்கு எண்ணெயாச்சு. இப்போ நான் ஒரு கிட்டத்தட்ட 1 மணிக்கு மேலே நான் அதை விட்டேன். நான் அவ்வளோ காய்கறிகளும் வெட்டி எடுக்க இப்போ நாங்கள் அந்த துண்டுண்டா அதில் மசாலாவோட கலந்த எல்லாத்தையும் சிக்கன் எல்லாத்தையும் இதுக்குள்ளே போட்டு பொரிச்செடுப்போம். இதை ஒட்டியாக நாங்கள் மாறி போட்டு கொண்டிருக்க ஒன்றோடு ஒட்டாது. அப்படி ஒட்டுற எல்லாத்தையும் நாங்கள் இதுக்குள்ளே பிரித்து எடுக்கலாம். பாருங்கள், சோளன் மாவும் முட்டையும் நாங்கள் சிரிக்க இந்த மசாலா ஒன்றும் எண்ணெய்க்குள்ளே கரைஞ்சி போகாது. பார்க்கவே நல்ல சூப்பராக இருக்குது பாருங்கள். பாப்பம் இது ஒரே நேரத்தில் நான் 2 அடுப்பில் வச்சு பொரித்து கொண்டிருக்கிறேன். பெரிய அளவில் செய்கிறேன். நான் இப்போ முழுக்க ஒரு அடுப்பில் செய்ய போகிறேன். பெரிய சட்டியும் இருக்குது, கேஸும் இருக்குது, பெரிய அடுப்பும் இருக்குது. நான் இன்றைக்கு அதை நான் ஓன் பண்ண இல்லை. நான் ஒரு இடத்துக்கு போகிறபடியாக எல்லாத்தையும் துப்புரவாகி கொண்டிருக்கேன். எல்லாபடியாக ஒரே அடுப்பில் தான் 3 தரம் போட்டு பிரட்டி எடுக்க போகிறேன். இதை பொரிச்சு எடுக்கிறது தான் வெயில் எவ்வளோத்தையும். இப்போ நாங்கள் குடமிளகாய், கறி மிளகாய், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு நாங்கள் அதை வதக்கி போட்டால் சரி. இப்போ பாருங்கள், 2 அடுப்பில் வேகிறதுக்கு இஞ்சால போட்டுருக்கோம். இந்த சட்டிக்கு தான் தெரிய இருந்தது. இப்போ பொரிச்சோடனே இவ்வளோ இதாக வந்துட்டுது. இப்போ நாங்கள் செத்தல் வறுப்போம். இதில் ஒரு 25 செத்தல் இருக்குது. காரம் மட்டும் அப்படியான காரம் எனக்கு சொன்னது அப்படித்தான். ஒரு விசேஷத்துக்காண்டி எங்களுடைய கிட்டாக தான் இதை கொண்டு போகிறோம். ஒரு இதுக்காக செய்யலை. காரம் மட்டும் பாருங்கள், செத்தல் உழவு. இப்போ நாங்கள் சட்டியை வச்சுட்டு இங்கே எல்லா இடத்துல எண்ணெய் விட்டுருக்கோம். இப்போ நான் வந்து ஒரு பகுதியை தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். எண்ணெய் விட்ட விட உள்ளி துண்டு நறுக்கின உள்ளியும் துண்டு நறுக்கிய இஞ்சியும் போட்டு இப்போ அதில் நாங்கள் எண்ணெயோட பிரட்டணும். உங்களுக்கு பார்க்க எண்ணெயிலெல்லாம் அதிகமான மாதிரி இருக்கும், அப்படி இல்லது. இதோட வந்து கருவேப்பட்டை இப்போ சேர்த்துருக்குறேன். அதோட ஒரு 5 இலக்கை அந்த அதில் பொரித்த அம்பளத்துலேயும் வந்து
நான் 3 தரம் போட்டு எடுக்க போகிறேன் பொரியாக மரக்கறினா குடமிளகா. இது ஒரு சட்டி அளவில் இருக்கும். அதோட வெங்காயம் கறி மிளகாயம் சேர்த்தா இன்னொரு சட்டி வரும். அதே அளவு தான் சிக்கன் இருக்கும், பொரிச்ச சிக்கன் இருக்கும் பாருங்க. இப்போ குடமிளகாய் செய்து அது ஓரளவு வதங்கியவின் அதுக்குள்ளே பச்சை மிளகாய் காரம்ண்டா சொல்லி வேலையில் அப்படியான காரம் அப்படித்தான் எனக்கு சொல்லப்பட்டது. நல்ல காரமாக வேணும். சைனீஸ் ஸ்வீட் சில்லி சிக்கனும் வேண்டாம், இலங்கை முறையில் செய்யப்படுற காரமானதும் வேண்டாம், அதை விட 2 இருக்கும். இது மட்டும் இது நல்லா வதங்கணும்னு சொன்னேன். சைனீஸ் என்றாலும் சரி எங்களை ஸ்ரீலங்கா முறையில் இருந்தாங்க குடமிளகாய் பெருசாக வதங்கப்பட மாட்டினோம். நாங்கள் இங்கே நல்லா வதங்க செய்து சொன்னோம், அப்படியே செய்கிறேன். இப்போ இதில் உப்பு சேர்த்துருக்குறேன். சரியாக வதங்கும் அது உப்பு சேர்த்து கிளறி விட்டுருக்கேன். இப்போ ஓரளவுக்கு இது தண்ணி விட்டு கொண்டுறேன். இப்போ நான் வெங்காயம் பெரிய வெங்காயம், மற்றது இது கறி மிளகாய் வெள்ளை. இது கறி மிளகாய் குடமிளகாயோட சேர்ந்து போடிடும். அது போட்டால் இது நல்லா குமைஞ்சிடும் பாருங்க. இது அதோடு சேர்ந்து விளக்க அதே இது தெரியாத அளவுக்கு போயிடும். இப்படி கொஞ்சம் அவிஞ்சா பிறகு, அதாவது குடமிளகாய் அவிஞ்சா பிறகு தான் இதை போடணும். இப்போ நான் கொஞ்சம் மூடி விட்டு நான் இதில் எடுத்தேன்டா மேலேருந்து கொஞ்சம் நீர் விடும், அது வரைக்கும் நாங்கள் எடுக்கணும். இப்போ அதெல்லாம் ஒரு வதங்கினோடனே இப்போ கோட் சில்லி சோஸை நான் இப்போ இதில் சேர்த்துருக்குறேன். அதோட தக்காளி சோஸ், அதாவது கச்சி சோஸை இப்போ இப்போ இதோட சேர்த்துருக்குறேன். அடுத்தது சோயா சோஸ், இப்போ இதில் வினிகர் இப்போ சேர்த்துருக்கேன். சேர்த்து போடு. ஆனால் எவ்வளோன்றதாலும் ஒரு சில்லி சிக்கனுக்கு நாங்கள் கொஞ்சம் சீனி சுகரம் சேர்க்கணும். இப்போ அந்த அரைச்ச அந்த செத்தில் நாங்கள் மருந்து போட்டு அரைச்சதை இதைத்தான் 1.5 டீஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போவே உங்களுக்கு காரம் எப்படின்னு தெரியும். ஏற்கனவே அங்கே சிக்கன் பொரிக்கிறதுக்குள்ளேயும் காரம், இந்த காரம். இப்போ இதுக்குள்ள சீனி, ப்ரௌன் சீனி, அதாவது கரும்பு சீனியை 1 கரண்டி செஞ்சுருக்கேன். இல்லாட்டா நாங்கள் சைனீஸ் இந்த ஸ்வீட் சில்லி சிக்கனுக்கு இதுக்கு கிட்டத்தட்ட 4 கரண்டி அளவில் சேர்க்கணுமா இந்த அளவுக்கு. இப்போ வெங்காயத்தடல் இப்போ நான் இப்போ இறுதி கட்டத்தில் வெங்காயத்தடல் செய்திருக்கேன். இதை நான் அந்த கலந்ததை நான் காட்டையில் அப்படியே உங்களுக்கு சோழன் மாவு கரைச்சதை இப்போ எடுத்ததை நான் உங்களுக்கு எடுத்து இந்த சோழன் மாவு இதுக்குள்ளே எடுத்தது காட்டையில் அப்படியே தான் இந்த சட்டியில் வச்சு காட்டினேன். இது சோழன் மாவு ஒரு 1.5 தேக்கரண்டி போட்டு அதில் ஒரு 2 கப் தண்ணி விட்டு நாங்கள் இதுக்குள்ள கலந்துருக்குறோம். 2 கப் இல்லை, அது ஒரு சின்ன கப்பில் 2 கப். இப்போ இந்த கட்டத்தில் பொரிச்ச இறைச்சி பெரிய சட்டியில் 2 சட்டி அளவு போட்டிருப்போம். அதே நேரத்தில் கறி மிளகாய், குடமிளகாய், வெங்காயமும் அதே 2 சட்டி தான் பெறும். இப்போ பாருங்கள், மரக்கறியை காணையில் சிக்கன் மட்டும் தெரிகிற அளவுக்கு வந்துட்டுது. அதாவது கறி மிளகாய், குடமிளகாய் காணவில் நல்ல ஒரு சிக்கன் தெரிகிற அளவுக்கு வந்திருக்கு. நல்ல ஒரு சுவையான மிக மிக காரமான ஒரு கோட் சில்லி சிக்கன் செய்தாச்சு. அது 3 தரம் நான் செய்து எடுத்தேன் அந்த பெரிய சட்டியில். சரி உறவுகளே, ஒரு கோட் சில்லி சிக்கன் செய்து பார்த்தாச்சு. சரி உறவுகளை, இதோடு எனது காணொலியை நிறைவு செய்கிறேன். இந்த காணொலி நம்புகிறேன். பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களை தெரிவிங்கள். மீண்டும் நல்ல ஒரு காணொலியுடன் உங்களை நன்றி. கணேஷ்.